கிளாஷ் ராயலோட நியூ ஈவெண்ட் ஸ்னோஸ்டார்ம் ஃபர்ஸ்ட் ப்ளே பண்றப்பயே எங்கிட்ட ஐஸ் குள்ளும் அப்படியே உறைஞ்சி நின்றுச்சு. அவன் பாத்தீங்களா ஆல்ரெடி உறைஞ்சி போய் தான் நிக்குது, அதுக்குள்ளதான் இறக்குறான். அங்கிட்டு பாத்தீங்களா இன்ஃப்ரோ டவரும் ஃப்ரீஸ். இங்க கேனும் அப்படிதான் இருக்கு போல. கூட்டமா கிளம்பி வராங்க, அப்படியே ஸ்டக் ஆனமே நின்னுறாங்க. ஃபர்ஸ்ட் டைம் பேட்டில் பண்ணும்போது என்னடா அதுன்னு யோசிச்சிருப்பீங்க. இதுதான் ஸ்னோஸ்டார்ம் ஈவெண்ட். உங்களோட டெக்ல 1x இருக்கு, இந்த ஃபயர் ஃப்ளேம் இருக்கும். இது எதுக்காக அப்படின்னா 10 நிமிஷத்துல பரலோகம் போக இருந்தவங்க காட்டு ரூபா திரும்ப கொண்டு வரதுக்கான ஸ்பெல். இந்த பேட்டில் நான் டவர் கிட்ட போறதுக்கு திணறேன். இன்னும் 2 நிமிஷம் தான் இருக்கு. இது வரைக்குமே அவன் டவர்ல வெறும் செங்கலை மட்டும் தான் சமைச்சிருக்கேன். எல்லாம் மாப்பிள்ள இங்கிட்டு தேனில இருந்து எல்லாம் குரூப்பா கிளம்பி வராங்க. அந்த ஆகி அவனை நிறுத்துங்கயா. வந்துட்டான். ஐயோ ஜஸ்ட் மிஸ்ட். இன்னும் 30 செகண்ட் தான் இருக்கு. 2 டவர் சேர்த்தாலே ஓவரால் டேமேஜ் 600 கிட்ட தான் இருக்கும் போல. ஹாக் ரைடர் அண்ட் காப்ளின் அண்ட் கோ பாதி கொண்டு வந்தாங்க அதுக்குள்ள. இந்த நேரத்தில் நம்ம டவர் டிஃபெண்ட் பண்ண மட்டுமே போதுமானது. ஓவர் டைமே முடிய போது, இன்னும் 1000 இருக்கு. லாஸ்ட் சான்ஸ். காப்ளின் மேல மட்டும் அவங்க அட்டாக் பண்ணல அப்படின்னா இந்த வாட்டியே முடிஞ்சிடும். இன்னும் 2 அடிதாயா. பாய்சன் நல்ல வேலையா காப்பாத்திச்சு. சப்ஸ்கிரைப்.